Welcome back to my channel Mr. ThandaSoru. என்னடா இது பாக்ஸ்லாம் வச்சிருக்கியே முன்னாடி அப்படினு சொல்லிட்டு கேட்டிங்கனா crackers unboxing நாங்க பார்க்க போறோம். இயர் எண்ட்ல ஸ்பெஷலா கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்காகவே ஸ்பெஷலா நம்ம வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி இருக்கோம். எங்க அப்படினு கேட்டிங்கனா Vinayaga Fireworks அப்படினு சொல்லிட்டு இவங்களுடைய பிரான்ச் நம்ம சிவகாசில இருக்கு. மெயின் பிரான்ச் பாத்தீங்கன்னா வலங்கைமான்ல இருக்கு. அட வலங்கைமான்ல நாட்டு வெடி, சிவகாசில சிவகாசி வெடி அப்படினு சொல்லிட்டு ரெண்டுமே கூட அழகா நீங்க வாங்கிக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல செமையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சோ அததான் நம்ம வந்து ஆர்டர் பண்ணி அன்பாக்சிங் பண்ண போறோம். 3500 வாட் உள்ள கிராக்கர்ஸ் எல்லாமே வந்து வெறும் 1999க்கு வந்து பாத்தீங்கன்னா பக்காவா வந்து தமிழ்நாடு ஃபுல்லா வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் அந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்காக வாங்கியிருக்கோம். உங்களுக்கு ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு அழகா நீங்க வாங்கி வரப்போற கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயரை செமையா செலிப்ரேட் பண்ணிடலாம். இருக்கிற பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணிடலாமா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க அன்பாக்சிங் உள்ள போயிடலாம். உனக்கு தரது சோறு இல்ல தம்பி, இம்ப்ரமேஷன் இஸ் வெல்த். ஆனா ஆர்டர் பண்ண அடுத்த மறுநாளே பாத்தீங்கன்னா பக்காவா வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா அடிக்கிற புயல் மழையிலையும் தாங்குற மாதிரியான ஒரு பார்சல் பேக்கிங்ல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணியாச்சு. கிராக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தீபாவளி டைம் அன்பாக்சிங் பண்ணது. இப்போ நியூ இயர் அண்ட் கிறிஸ்மஸ்க்காக ஸ்பெஷலாக நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கி அதையும் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். பேக்கிங்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இப்போ அடிக்கிற புயல் மழை எதாக இருந்தாலும் தாங்குற மாதிரி தான். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து தீபாவளிக்கு எப்படி வெடித்து காலி பண்ணணுமோ இப்போயும் நியூ இயர் கிறிஸ்மஸ்க்கு வெடித்து காலி பண்ணுறதுக்கு நம்ம வாங்கியிருக்கோம். இந்த விநாயகா ஃபயர் ஒர்க்ஸில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய பிரான்ச்சு சிவாஸில் இருக்குது, மெயின் பிரான்ச் வலங்கைமான்ல இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி கிராக்கர்ஸும் வாங்கிக்கலாம், பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நாட்டு வெடிகளும் அழகா வாங்கிக்கலாம். நம்ம ரெண்டுமே கலந்து மிக்ஸ் பண்ணி தான் வாங்கியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 3500 வாட் வெறும் 1999. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ராக் ஸ்டோன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்கார்ன் தான். ஸோ உங்களுக்கு பொறி பொரியாக இந்த மாதிரி வந்து பொறி பொரியாக வெடிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாக்ஸ் பிக். ஸோ பிஸ்வானத்துலேயே பார்த்தீங்கன்னா பிக் அப்படிங்கிற இந்த ஒரு பாக்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது ட்விங்கிள் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக இந்த ஷார்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொடுக்குறாங்க இந்த காம்போவில். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காம்போ மாதிரி தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த காம்போவில் என்னென்ன வருதுங்கிறது தான் நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரோட ஜெயிலர், ஸோ காகில பேப்பர் பாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அழகாக 2 வச்சுருக்காங்க. வரித்தனமாக இருந்துச்சு லாஸ்ட் டைம் வலங்கைமான்ல வாங்கி வெடித்தது. ஸோ இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா தலைவரோட ஜெயிலர். ஸோ இந்த வெடியும் இருக்குது. அடுத்தது நம்ம ரெகுலராக யூஸ் வந்த டின்பீர் டெய்ரி டே அப்படின்னு சொல்லிட்டு டின்பீர் தாங்க வேற லெவலில் இருக்குது. இப்போ நம்ம அன்பாக்சிங் மட்டும் இல்லாமல் இதோட ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம தனியாக ஒரு வீடியோவில் வெடித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டின்பீர் டெய்ரி டே அப்படின்னு சொல்லிட்டு செமையான ஃபங்க்ஷன். ஸோ இதுவுமே வந்து வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஷவர் ஐட்டம். ஸோ ஒரு 5 ஷவர் 5 கலரில் கொடுத்துருக்காங்க. ஆனால் பட் நீங்கள் வாங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை கலர். ஸோ உங்களுக்கு தெரியும் ட்ரை கலர் அந்த பாக்ஸ் தான் வந்து கொடுப்பாங்க. பட் நமக்கு வந்து கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 5 ஷவர் பார்த்தீங்கன்னா கோல்டு, ஒயிட்டு, கிராக்லிங், ரெட்டு, க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு செமையான ஃபங்க்ஷன்ஸ் உள்ளது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு பைப்லே பெப்பர் ஸ்டோன் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் இருக்கும் போல். ஸோ அல்டிமேட்டாக இருக்குது. பேக்கிங்லாம் அல்டிமேட்டாக கொடுத்துட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கிறது 3 இன்ச்சு பைப்புங்க. இந்த பைப்புமே பார்த்தீங்கன்னா இந்த காம்போவில் வருது, வேற லெவலில் இருக்குது. ஸோ இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இத்த தண்டி இருக்குது 4 இன்ச்சு பைப் ட்ரீம் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 4 இன்ச்சு பைப்பு பார்த்தீங்கன்னா இந்த காம்போவில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ வரப்போகிற கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயரை செம்மையாக செலிப்ரேட் பண்ணலாம். அதுவும் நியூ இயருக்கு அந்த 12 மணி ஆச்சுனாலே இதை வச்சு செம்மையாக வந்து கொளுத்து விட்டாலே வேறு லெவலில் போகும். பசங்களுக்காக வாங்கினது இந்த கம்மி மாற்ற கடைசி நேரங்களில் நிறைய இடங்களில் வந்து கிடைக்கல. ஸோ பட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 30 சென்டிமீட்டரில் எலக்ட்ரிக் அண்ட் ரெட் இந்த 2 இது வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்போவில் வருது. செமையாக இதுவுமே வந்து வாங்கிக்கலாம். அடுத்தது வலங்கைமானோட ஸ்பெஷல். நம்ம வீடியோவில் ரெகுலராக பார்த்துருப்பீங்க வலங்கைமானோட ஸ்பெஷல். ஸோ 1 கிலோ பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவே கவர் ஆகிடும் அந்தளவுக்கு இருக்கிற பாக்ஸு. அடுத்தது இதை பற்றி சொல்லணுன்னு தேவையில்லை, எல்லாருக்குமே தெரியும் 1K. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போவில் வருது. ஸோ முக்கியமாக இந்த அல்டிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 30 ஷாட். இதெல்லாம் ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக போயிட்டு இருந்தது. ஸோ ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்தாங்க. இந்த 30 ஷாட் சிட்டி மால் அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போவில் வருது. ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3500 ரூபா மதிப்புள்ளது. வெறும்
1999க்கு வந்து நம்ம ஸ்ரீ விநாயகா ஃபயர்வொர்க்ஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்களுடைய பிரான்ச் வந்து பார்த்திங்கன்னா சிவகாசியில் இருக்குது, மெயின் பிரான்ச்சு வலங்கைமானில் இருக்குது. ஸோ இவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா 365 நாளுமே வந்து கிராக்கர்ஸ் வந்து வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு சமயம் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. நம்ம தீபாவளிக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை, சிவகாசியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் அழகாக வாங்கிக்க முடியும். அதேமாதிரி வலங்கைமானில் செம்ம குவாலிட்டியான கிராக்கர்ஸ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா வலங்கைமான்லேயும் வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கமாக வந்து டெலிவரி பண்ணுவாங்க. விநாயகா ஃபயர்வொர்க்ஸில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வர ஜனவரிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் திருவிழாலாம் நடக்க ஆரம்பிக்கும்ல, ஸோ அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக சூப்பரான ப்ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து சப்ளை பண்ணுவாங்க. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ A to Z கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்ரீ விநாயகா ஃபயர்வொர்க்ஸ் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நான் அதை வெடிச்சு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த கிராக்கர்ஸ் காம்போ, ஸோ 2000 ரூபாய்க்கு யாருங்க இவ்வளோ வெடிகளை தருவா? சத்தியமாக தரமாட்டாங்க. தீபாவளிக்கு கூட இதெல்லாம் வாங்கவே முடியாது. அது இவங்க வந்து பக்காவாக கொடுத்துட்டு இருக்காங்க. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு அழகாக கான்டாக்ட் பண்ணி உடனே புக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம் நண்பா. நன்றி, வணக்கம். Advertisement.